இதை நிறைய பேர் நினைச்சுப்பாங்க இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சவுண்டு தான் இருக்கும்னு நினைச்சுப்பாங்க. ஆனா இதுல அது கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் அதை வாசிக்கலாம். இதெல்லாம் நான் எப்படி கத்துக்கிட்டேன்னா குரு கிட்ட கத்துக்கல. இதை நான் ஒவ்வொரு டைம் இப்படி பண்ணி இதை இப்படி பிடிச்சி இதை இப்படி பிடிக்கிறதுக்குள்ள பாதி நாள் போயிடும். ஸோ இந்த மாதிரிலாம் இப்படிதான் ஒவ்வொன்றையும் ட்ரை பண்ணி தான் கத்துக்கிட்டது. இது வந்து ஆக்சுவலா ஒரிஜினல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஃப்ரம் கானா. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்சுவலா. இப்போ நம்ம எல்லாமே நம்ம வந்து ஒரு காட்டுக்குள்ள நம்ம போறோம். ஸோ காட்டுக்குள்ள போகும்போது அப்ப வந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி போகும். அப்புறம் டக்குன்னு ஒரு குயில் ஒண்ணு கத்துற மாதிரி. ஸோ அப்புறம் திருப்பி இன்னொரு பேர்டு. இப்போ டக்குன்னு ஒரு ஃப்ராக் ஒரு குட்டி ஃப்ராக் வந்து சத்தம் போடுது அப்படின்னா